வணக்கம்ப்பா. குட்டி சாட் மாஸ்டரோட ஆல்டிக்கு ஆரம்பம். இந்த உருளைக்கிழங்கு என்ன மாதிரி சாப்பிட்டா மாஷ் ஆகணும். அடடா, ஒரு பீஸ் மேலே வந்து என்னையே கவர் பண்ணிடுச்ச. இதுதான்ப்பா சுடு சுடு தாவா மேஜிக். இந்த கிரஸ்ட் பாருங்க, நல்ல கிறிஸ்பி ஃபீலிங். ஐயோ, என்னைய பயமுறுத்துது. அப்படி ஃபிளிப் பண்ணதும் தோலா காரமா தங்கம் கலக்கல் அல்லு டிக்கி. கிரீன் சட்னி, ஸ்வீட் சட்னி எல்லாம் பெர்ஃபெக்ட்டா. கிரன்ச் கேக்குறீங்களா? இதுதான் அஸ்லி ஆலு டிக்கிப்பா. சோ உங்களுக்காக ஸ்பெஷலா சேவ் பண்ணிட்டேன். சேவ் இல்ல